போஸ். பாக்கவி பண்ணு வரேன். ஆளுக்கு பாதி. ஆமா. பெரிய வாழை இலை அறுக்க போகிறோம். இந்த வாழை இலையில் ஒரு பெரிய விருந்து நடக்க போகுது. வாங்க என்ன விருந்துன்னு போய் பார்க்கலாம். இந்த தர்பூசணியை வெட்டுறதுக்கு இந்த பில்டப் கொஞ்சம் ஓவர் தான். இன்னும் கொஞ்சம் பெரிய கத்தியாக எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப சின்ன கத்தியாக இருக்குது, தர்பூசணி பெருசாக இருக்குது. ஓகே, நாட் பேட். ஈக்குவல் ஹவுஸாக வந்துருச்சுங்க. இப்போது கரெக்டாக வெட்டி நம்ம அழகாக எடுக்கிறோம். வெட்டினதெல்லாம் கரெக்டு தாங்க. இப்படி தான் கரெக்டாக வெட்டணும். அப்புறம் நம்ம இதுலேருந்து அழகாக எடுக்கணும். சரி, இப்போ வந்து அப்படியே எடுங்க பார்க்கலாம். வெட்டினதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இது கொஞ்சம் ஓவர் தான். கத்தியில் குத்தி அதுக்கப்புறம் அதை சாப்பிட்றீங்க பாருங்கள். இல்லை தின்னுங்க. என்ன தம்பி ரசிச்சு சாப்பிட்ற? மணக்கவே இல்லை. சரி, இந்த பாதி பழத்தை வேறு ஸ்டைலில் நம்ம கட் பண்ணலாங்க. இது கொஞ்சம் சிகப்பு கம்மியாக இருக்குது. இதை இப்போ மறுபடியும் நம்ம கீத்தாக போட்டுருவோன்னு. கீத்தாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து மறுபடியும் ரெண்டாக கட் பண்ணிடுவோன்னு. இப்போ வந்து அங்கே ஒரு வெட்டு, அங்கே ஒரு வெட்டு. ஓகேவா? இப்போ அந்த வெட்டின மிச்ச பார்ட்டெல்லாம் எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ ஐஸ் குச்சி மாதிரி ரெடி ஆயிடுச்சா? நம்ம சேமி ஐஸ் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்குதுல்ல. எப்படி வாட்டர் மெலன் வெட்டுறக்கு செம்ம டெக்னிக் கற்றுக் கொடுத்துருக்குறேன்னா? ஐயோ, இது என் டெக்னிக் இல்லைங்க, யூடியூப்பில் நானே காப்பி அடித்தது தான். குச்சி ஐஸ் சாப்பிட்ருக்கீங்க, கோன் ஐஸ் சாப்பிட்ருக்கீங்க, தர்பூசணி ஐஸ் சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ நான் 2 ஐஸ் நல்லா இருக்குது. ஓகே, இன்றைக்கி களை வெட்டியாச்சு, தர்பூசணி சாப்பிட்டாச்சு. அப்புறம் நீங்கள் வந்து இந்த படத்தில் ஒரு ஃபைட் சீன் கூட பார்க்குறீங்க. ஃபைட் சீனையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை பாய். இவனுங்க இப்படி தாங்க அடிக்கடி கொஞ்சிப்பானுங்க. நீங்கள் ஏதோ ரியல் ஃபைட்டுன்னு நினச்சிக்காதீங்க. போங்கடா, இன்னும் களை வெட்டுற வேலையெல்லாம் நிறையா இருக்குது, போய் அதை பாருங்கடா.